friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் பார்க்க போறோம். நம்ம அதை வந்து ரைஸ் குக்கர்ல பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரைஸ் குக்கர்ல கொஞ்சமா நெய் விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமா எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் அது கூட பிரியாணி ஸ்பைசஸ், அதெல்லாம் பொரிஞ்சதும் அது கூட வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினதும் அது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது வதங்கினதும் அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் அது கூட எல்லா மசாலா பொடியும் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கினதும் அது கூட எல்லா காய்கறி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பீன்ஸ், கேரட், மீல் மேக்கர், அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி. காயெல்லாம் நல்லா வதங்கினோடனே அது கூட 2 டேபிள் ஸ்பூன் தயிர், தயிர் சேர்த்துட்டு அது கூட உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் அது கூட நம்ம 2 கப் ரைஸ் ஊற வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதை ஒரு வதக்கிக்கலாம். 2 கப் ரைஸுக்கு 3 கப் தண்ணி. இப்போ அதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரைஸ் குக்கரில் நம்ம சாதத்தை 10 நிமிஷம் வார்மில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வெஜிடபிள் பிரியாணி ரெடி.